வேறு லெவல் நாய்ஸு. பட் பார்த்திங்கன்னா இப்போ வந்து துஷகிரி ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். துஷகிரி ஃபால்ஸ் வந்து வயநாடு கூட ரொம்ப கிட்ட காணாமா. ஃபஸ்ட்டு இந்த துஷகிரி ஃபால்ஸுக்கு போகலாம். அதுக்கப்புறம் வேறு எங்கே போகிறத வந்து முடிவு பண்ண போகிறோம். மழை நின்று இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா எல்லாம் காஃபி தான், சாரி சாக்லேட், ஏகப்பட்ட சாக்லேட் மரம் ஃபுல்லாகவே. அதாவது துஷகிரி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா வந்து க்ளோஸ் ஆஃப்டர் 5க்கு மேலே க்ளோஸ். நாங்கள் 5:30க்கு வந்திருக்கோம், அதனால் வேஸ்ட். பட் நாளைக்கு மார்னிங் 8 o'clock வரலாம். ஏன்னா ஒருத்தர் எப்படியே வரல நம்ம ஃப்ரெண்டு. சரி, அதனால் இப்போது இன்னொரு போகலாம். வியூ பாயிண்ட்டு வேறு லெவலில் இருக்குது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து துஷகிரி வாட்டர் ஃபால்ஸ் வந்தோம். பட் வந்து துஷகிரி வாட்டர் ஃபால்ஸ் பார்த்திங்கன்னா கரண்ட்லி வந்து 5 o'clock மேலே க்ளோஸ். அதனால் வந்து எங்களால் வந்து போக முடியல. 5:30. பட் இங்கேருந்து எங்கள் ஆட்டோ டிரைவர் என்ன பார்த்திங்கன்னா வந்து கீழே இறக்கி விட்டாங்க. வேறு லெவலில் இருக்குது பிளேஸு. பார்த்திங்கன்னா தண்ணி வந்துட்டுருக்கு. அதே வாட்டர் ஃபால்ஸ் வாட்டர் தான் இங்கே வந்துட்டுருக்கு. வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது, என்ஜாய் பண்ணிருக்கோம் செம்மையாக. கொஞ்சம் பிரிட்ஜ் இருக்குது, வேறு லெவல் பெரிய பிரிட்ஜு பெருசு. ஸோ அது மேலே தான் எங்கள் வண்டி இருக்குது. கீழே நாங்கள் வந்து குளிச்சுட்ருக்கோம். வேறு லெவல். ஆனால் வந்து லேட்டாக வந்தோம். பார்த்திங்கன்னா இங்கே ரீச் ஆகிறதுக்கே எங்களுக்கு வந்து 12:30 2 ஆகிடுச்சு. சாப்பிட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வரதுக்கு 5:30 ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக பிளான் பண்ணியிருக்கணும். பட் பார்த்திங்கன்னா வந்து பிளான் பண்ண முடியல. அதனால் பார்த்திங்கன்னா வந்து லேட் ஆகிடுச்சு. பட் வந்து இருந்தாலும் ஃபன் ஸ்டாப் இல்லை, ஃபன் ஃபுல் என்ஜாய். இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்ததான் ஃபால்ஸ் வந்து அப்படி இப்படி போகுது. இந்த தண்ணி எங்கே போகுதுன்னு தெரியல.